இன்றைக்கி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக எங்கள் வீட்டில் சூடான மிளகா பஜ்ஜியும் சுட சுட காஃபியும் தான். இதுக்கு வந்து 6 பஜ்ஜி மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அதை 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து 150 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 2 பல் பூண்டு நல்ல தோல் உரித்து தட்டி எடுத்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக 1 பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. சோடா மாவு வந்து ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். நெக்ஸ்ட் நாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்த மிளகாவை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயை காய வச்சு அதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். மாவில் வந்து தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா மிளகாவில் வந்து மாவு ஒட்டாது. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒன்று ஒன்றா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. பஜ்ஜி நல்லா கலர் மாறின பிறகு இதிலேருந்து எடுத்துக்கலாம். சூடாக காஃபி வச்சு பஜ்ஜி சர்வ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.